பொதுவாவே அந்த பாட்டோட முதல் நாலடி தான் எல்லாருக்குமே மனப்பாடமா தெரியும். ஆனா அந்த முழு பாட்டையும் நீ பார்க்காம பாடினது ரொம்ப பெரிய விஷயமா? ஆமா, இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்ட? அது சின்ன வயசுல அப்பா அம்மா கூட கோவிலுக்கு போகும்போது கத்துக்கிட்டதுதான் மாமா. வீட்ல அடிக்கடி அப்பா இத பாட பாட எனக்கும் அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு. ஆமா பொன்னி, உனக்கு இதெல்லாம் தெரியும்னு இத்தனை நாளா எங்க கிட்ட காமிச்சுக்கிட்டதே இல்ல. எப்பயும் இதே மாதிரி தன்னடக்கமா இருக்கிறதா பொன்னி உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த பாட்டோட நோட்ஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதெல்லாம் எப்படி பொன்னி மெமரைஸ் பண்ணாங்கன்னே எனக்கு தெரியல. பிரீத்தி, அவ அப்பாவே இந்த மாதிரி சித்தர் பாட்டெல்லாம் ரொம்ப பிரமாதமா பாடுவான். ஓ, இத்தனை வருஷத்துல நான் இந்த பாட்டை சும்மா கூட முணுமுணுத்ததில்ல. இருந்தாலும் இன்னும் அந்த பாட்டோட வரிகள்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது எனக்கே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஒரு விஷயத்தை ஆழ்ந்த ஈடுபாடோட கத்துக்கிட்டோம்னா அது எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம மனசுல அப்படியே பதிஞ்சு போயிடும். அதான் உன் விஷயத்திலையும் கண்கூட நடந்திருக்குமா. இப்படி நீ பாடுவேன்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு அருமையா பாடின. ஜெயா, நீ மட்டும்தான் பொன்னி நல்லா பாடினாங்கிறத ஒத்துக்கவே மாட்டேங்கிறியே. நான் தான் சொன்னேங்க, பாத்ரூம் சிங்கர்ல இருந்து பள்ளிக்கூடத்து பசங்க பிரேயர் சாங் பாடுற அளவுக்கு வந்திருக்கான்னு. மாமா, நீங்க மட்டும் ஏமா இதையே இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு என்ன தோணுதோ அதை தானப்பா சொல்ல முடியும். கரெக்ட் அத்த. நம்ம சிவானி வயசுல உள்ள குழந்தைங்களே இதை விட பெரிய பெரிய பாட்டெல்லாம் மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லயும் பெர்ஃபார்மன்ஸ்ல பின்றாங்க. 6-7 வயசு குழந்தைங்களாலே இது முடியறப்ப பொன்னி இந்த பாட்டை மனப்பாடமா கத்து வச்சுட்டு பாடினது ஒன்றும் பெரிய விஷயமா இல்ல. அதைத்தான் மாப்பிள்ள நானும் சொல்றேன். ஆனா அது இங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது. என்ன பண்றது? ஜெயா, மாமா, அத்தை இந்த அளவுக்கு என் பாட்டை பத்தி சொல்றதையே எனக்கான பாராட்டா தான் நான் எடுத்துக்கிறேன். கண்டிப்பா இதை விட நல்லா பாடவும் நான் தொடர்ந்து முயற்சி பண்ணுவேன். அப்பா, அவளே இத சந்தோஷமா எடுத்துக்கிறான்றப்போ இதுக்கு மேல இத பத்தி எதுக்கு பேசிக்கிட்ட? நான் போய் தோசை ஊத்துறேன், எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. பொன்னி, நீ என் கூட வா. சரிக்கா.